பிரணவம், அட்சயம். இந்த பிரணவம், இந்த அட்சயம், இதற்கு ஆரம்பமும் இல்லை, இதற்கு முடிவும் இல்லை. ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஓம் என்கின்ற அந்த பிரணவம், அந்த அட்சயம், ஆ உ இம், ஓம். இந்த ஓம், ஆ உ எம் என்கின்ற அந்த ஓம் என்கின்ற அந்த அட்சயம் பிரணவத்தை தான் எல்லா வேதங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த ஓம் என்கின்ற அந்த பிரணவம் சென்னையிலே பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் கல்யாண மண்டபத்தில் மட்டும் கேட்குதா? கோயிலில் மட்டும் கேட்குதா? சகோதரர்களே, செவ்வாய் கிரகத்திற்கு ஆராய்ச்சியாளர்களை அனுப்பினார்கள். செவ்வாய் கிரகத்திற்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய வழியிலே ஓம் என்கின்ற அந்த பிரணவ மந்திரம் ஒலித்ததை நாம் ஒலி நாடாவிலே, சிடியிலே, இன்று நாசாவிலே அது பதியப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எங்க போச்சது? கிரகங்களை எல்லாம் தாண்டி சென்று கொண்டிருக்கிறது ஓம் என்கின்ற பிரணவம், அட்சயம். அந்த ஓம் என்கின்ற பிரணவம், அட்சயம் உன்னிடத்திலே இருக்கிறது என்று சொன்னார் ஞானபிதா. அதற்கு ஆரம்பம் இல்லை, முடிவும் இல்லை. ஐயா பைரோஸ் அவர்களோட இந்த அற்புதமான பேச்ச கேட்டதுக்கு அப்புறமா மத்த கோள்களோட சத்தம் எப்படி இருக்கும்னு தேட ஆரம்பிச்சேன். உண்மையிலேயே ஆச்சரியங்க. சர்வதேச விண்வெளி நிலையம் ISS மூலமாக நாசா சூரியனோட சத்தத்தை பதிவு செஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி பதிவு செஞ்சு வச்சிருக்கிற ஒலிய பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வேதத்துல சொல்லப்பட்ட பிரணவ மந்திரம் ஓமோட கம்பேர் பண்ணா என்ன ஒரு ஆச்சரியங்க. 2 ஒலியும் எக்ஸாக்டா மேட்ச் ஆகுது. கேட்டிங்களா? ஓம் மந்திரத்தை கேட்ட மாதிரி இருக்குது இல்லீங்களா? அறிவியல்ல என்ன சொல்றாங்க? ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாங்களா? 2 பொருட்கள் ஒன்றுக்கொன்று மோதாமல் உருவாகும் சத்தம் எது தெரியுங்களா? ஓம். ஐன்ஸ்டைன் என்ன சொல்றார்னா, E ஈக்குவல்ஸ் mc², எனர்ஜி ஈக்குவல்ஸ் மாஸ் டைம்ஸ் த ஸ்பீட் ஆஃப் லைட் ஸ்கொயர். இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள எனர்ஜியை தான் சவுண்டா கன்வெர்ட் பண்ணி நாசா ஆய்வு செஞ்சாங்க. இன்றைய காலகட்டத்துல எனர்ஜிய ஆடியோ ஃப்ரீக்வன்சிக்கு மாத்துறது ஈஸியா இருக்கலாங்க. நமது பிரபஞ்சத்துல உள்ள கோள்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளாமல் அவற்றின் பாதைகளிலே பயணம் செய்து கொண்டு இருக்கின்றன. இப்படி ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளாமல், தொடக்கமும் முடிவும் இல்லாமல் 2 பொருள்களுக்கு மத்தியிலிருந்து வரும் ஒலி ஓம். இதை எப்படி பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே உணர்ந்திருப்பார்கள்? நிச்சயமா ஆச்சரியந்தாங்க. இப்படி நாசா பிரபஞ்சத்தோட ஒலியையும் பதிவு செஞ்சு வச்சிருக்காங்க.